Hi guys, welcome back to Mr. Gaming Channel guys. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு தரமான ரூம் கார்டு தான் guys பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐகானை அழுத்தி விட்டு வீடியோ பாருங்க guys. அப்பதான் நம்ம போற ஒரு வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்ஸ்னா வந்துட்டே இருக்கும். வாங்க guys வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வேற என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியலையே. நம்ம வேற நம்ம ஃப்ரெண்ட் அக்கௌண்ட்ல இருந்து வந்துட்டோம். அதனால கொரோனா எனக்கே தெரியாம வச்சுட்டு guys. அதனால யாரும் கோச்சிக்க வேண்டாம். என்னடா வாய்ஸ்லாம் ஒரு மாதிரியா இருக்குன்னா அப்படிதான் guys இனிமேல் இருக்கும். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. டக்குன்னு லைக் பண்ணுங்க guys. இப்போ எப்படி நான் காணணும் உங்களுக்கு தெரியுமா? அது திடீர்னு வேற ஒரு ஆப்ஷனுக்குள்ள போயிடுச்சு guys. ஸ்கிரீன் ரெக்கார்டருக்குள்ள நான் ஒரு நாக் பண்ணோன்னே அவர் என்ன நாக் பண்ணிட்டாரு. ஆப்போசிட் டீமு டிகே தண்டர் ப்ரோ. அடடடா பேட்ராஜ் ப்ரோ நான் கைட்டாரு போய் ஹீல் பண்ணலான்னு போனேன். அதுக்குள்ள செத்து போட்டார். நான் இன்னும் பண்ண முடியாது. அடடடா ராகுல் ப்ரோவே முடிச்சிட்டாரு. போடுறா கைப்புள்ள எமோட்டன்ற மாதிரி போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் கட் பண்ணிருப்பாங்க. கோச்சிக்க வேண்டாம். வீடியோ லென்த்தா போகுதுன்னு தான் guys கட் பண்ணிருப்பேன். இவரு வேற ஒரு டெஸ்டிகளை கேட்டாரு பேட்ராஜ் ப்ரோ. நம்ம டெசர்ட்களை தந்து விட்டு பொறுமையாக அடிக்க வேண்டும். நம்ம ஃப்ரண்ட் அக்கௌண்ட்ல வேற டபுள் பேர்ல ஸ்கின் வேற இல்லையா, ஆடுறதுக்கே முடியல காய்ஸ். இருந்தாலே நம்ம யாரு டபுள் பேர்ல கிங் இல்ல, அடிச்சு தூக்குடா மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி அச்சி தூக்கு அச்சி தூக்கு அச்சி தூக்குன்ற மாதிரி அடிச்சு தூக்கிறோமோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க காய்ஸ். லைக் பண்ணி தட்டி விட்டு வீடியோ பாருங்க காய்ஸ். போடு 2 டவுன் முடிச்சிட்டோம். இன்னும் டிகே தண்டர் ப்ரோ மட்டும்தான் இருக்காரு. பார்ப்போம் மேட்ச் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ராகுல் ப்ரோவர் அப்படியே ஏறிட்டு போனாரு. நம்ம இப்படியே போயிட்டு ஒரு ஷார்ட் கட்டை போட்டு அவரு வேற வெக்டர் எடுத்திருந்தாரு. டபுள் ஹிட்டார்ல சிங்கிள் ஹிட்டார் தான். யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். அதுவும் கட் பண்ணி யாரும் கவலைப்பட வேண்டாம். க்ளோலி போட்டு விட்டு நான் தான் ஒரு படா ப்ரோ பிளேயர் என்று சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்குமாறு மிகவும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க guys. அப்போ நம்ம போற ஒரு வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்ஸ்னா வந்துட்டே இருக்கும். ஒரு டெசர்ட் 11 டேபடிலான்னு பார்க்கிறேன். அடடடா பைத்தியகான க்ளோல வேற உட்கார மாட்டேங்குது guys. எகிரி ஒரு மண்டிலே தட்டிலான்னு பார்த்தா எங்க மண்டில அடிக்கிறது. போய் அவரை கவர்னா கொடுக்கலாம். அப்படியே போடு வெறித்தனமான காய்ஸ். கொரோனாவை போடுறா கைப்புள்ள. நம்ம கிட்ட கொரோனா கருதே மறந்துட்டோம். கொரோனா போடுறா மாப்பிள்ள. கொரோனா போட்டுட்டேன். மெடிக்கேட்டை சுத்துவோம். அப்படியே சுத்து கண்ணாலேன்ற மாதிரி மெடிக்கேட்டை சுத்தி விட்டு அப்படியே அவரை வந்து ஒரு அடியை அடிக்குமாறு. அரே பாய் சாப் யாரு சாமி இவரு? யாரு இது? ஒரு 3v3 தான் கைஸ் மேட்ச் கைஸ். பேட்ராஜ் ப்ரோ வலிச்சு க்ளோவல் போடுறாரு கைஸ். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க கைஸ். என்ன கைஸ் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ என்னத்தான் நான் பண்றத? என்ன வீடியோ போடுறதுன்னா சொல்லுங்க கைஸ், நான் போடுறேன். ஆனால் கடுக்கிறேன் கேட்டேன். நம்மலாம் எந்த காலத்துல இந்த காய்ஸ் வந்திருக்கோம். போடுங்க காய்ஸ், லைக்கை தட்டி விடுங்கோ. போடு அரே பாய் சாப் போடு. சேர் போட்டு உட்காரு. 2 vs 1 என்று போய்கொண்டு இருக்கிறது. என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்ற அப்படின்னா அப்படிதான் காய்ஸ் சொல்லுவோம். இவரு வேற இன்சைட் வந்துறாரு. நம்மளும் ஏறிக்கொண்டு நீ ஒரு ப்ரோ பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல நினைத்து விட்டு நான் கங்க்ராச்சுலேஷன் ஆன் யுவர் ஸ்ட்ரீம் ஏதோ வந்திருக்கேன். அதுக்கு தள்ளி விட்டுட்டேன் காய்ஸ். போடு அடியே பாய்ஸ் போடுற மாப்பிள்ள. அடியே போடு ஒரு நாக்க க்ளோலி போட்டு விட்டு ஓடுறா கைப்புள்ள. ஓடு மெடிக்கேட்டை சுத்துறா மெடிக்கேட்டை சுத்துவோம். அவர் நினைச்சிருந்தா என்ன அடிச்சிருக்கலாம். ஒரு முட்டாள் என்று நான் கூறுவேன்.
போடு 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 அடியே பைசா ராகுல் ப்ரோ அடிச்சு முடிச்சுட்டாரு. போடு வாரே வாரே மோட் போடுறா கைப்புள்ளன்ற மாதிரி. ஓ ரே வா ரே வா ரே வா ரே ஹோன்ற மாதிரி தான். வா ரே ஹோ அப்படின்ற மாதிரி தான் போய்கொண்டு இருக்கிறது. 3 vs 1 அப்படின்னா என்ன நீங்க கேட்பீங்க. 3 ரவுண்டு நாங்க ஜெயிச்சிருக்கிறோம், 1 ரவுண்டு அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுதான் 3 vs 1 என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. தரமான ஹெட்டு காய்ஸ். அது அந்த ஹெட்டுக்காக யார் யார் லைக் பண்ணல லைக் பண்ணுங்க. மண்டில் சாத்ரா சாத்ரா கைப்புல மண்டில் சாத்ரா போடு. அரே பாய் சாப் குஜரா கைப்புல ஐத்தி பிடிச்சிருவாங்கடா மாப்பிள்ள. நம்மள ஐத்தி புடி போயாடி சங்கத்தை சேர்ந்தவர்கள் போடு. தரமான ஹெட்டு காய்ஸ். இதுக்காகவே யார் யார் லைக் பண்ணலையோ லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. போடு வாரே வாரேன்ற மாதிரி தான். வாரே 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 ஓ வாரே வாரே ஓன்ற மாதிரி தான். போடே வாரே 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 ஓ வாரே வாரே ஓ. எத்தனை டைம்டா போடுவேன், எனக்கே வாய் வலிக்குது காய்ஸ். அதனால தான் நீங்கள் லைக் பண்ணி விட்டு வீடியோ பாருங்க. மிகவும் தாழ்மையுடனும் கேட்டே கொல்லப்படுகிறது. அரே பாய்ஸா ஒன் சைடு அடிச்சுவேன் இன்சைடு அடிச்சுருந்தா ஒரு போடு. தர்றா மன ஹெட்ஷாட் காய்ஸ். சாரி ஹெட்ஷாட்ன்ற மாதிரி 1 டேப் காய்ஸ். அதுக்காகவே யாரையும் லைக் பண்ணலையோ லைக் பண்ணி வீடியோ பார்க்குமாறு மிகவும் தாழ்மையுடனும் கேட்டு கொள்ளப்படுகிறது. என்னடா வாய்ஸ் மாறிச்சுன்னு கேட்டீங்கன்னா அப்படிதான் காய்ஸ். நீங்க லைக் போட மாட்டேங்கிறீங்க போங்க காய்ஸ். லைக் போடாதவங்க லைக் போட்டு வீடியோ பார்க்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுக்குற பெல்லைங்க அழுத்தி விட்டுருங்க காய்ஸ். ஏறா கைப்பில் ஏறா போடுறா போடுறா ஒன் டேப்பா போடு. தர்றாமான ஒன் டேப் காய்ஸ். அதுக்காகவே யாரையும் லைக் பண்ணலையோ லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எகுறா கைப்பில் எகுறா சாத்ரா போய் ஹீல் பண்ணுறான்னு பேடாது ப்ரோ என்ன திட்டினாரே. போயிட்டு ஹீல் பண்ணிட்டு அடிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. போடு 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 அரிய பாய் சாப் போறாமல போடுறா போட்டு சாத்துறா. சாத்தி விடு சேதர விடு சங்கத்தை சேர்ந்தவன். இப்படின்னு ஒரு சங்கம் இருக்காளான்னு கேட்டிங்களா, நாங்களே உருவாக்கிறோம் சங்கம். ஒன்றும் பிரச்சனை இல்லை காய்ஸ். என்னடா பிரச்சனை இல்லைன்னா பிரச்சனைலாம் இல்லை பிரச்சனை இல்லை காய்ஸ். ஐத்தி புடி போயாடி போறாமல ஐத்துறா மொத்தமாக ஐத்தி போடுறா புடுறா போடு. தர்றாமனா ஒன் டேப் காய்ஸ். வாரே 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 ஓ வாரே. அதுவும் கட் பண்ணிருப்பாங்க காய்ஸ். அதனால யாரும் கவலைப்பட வேண்டாம். அதுவும் கட் பண்ணிருப்பாங்க காய்ஸ். எல்லாம் கட் பண்ணிருப்பாங்க காய்ஸ். போடு தரமான ஒன் டேபிள் நானே சொல்லிப்பேன். வேற விஷயம் என்னடா விஷயம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. என்னடா வாய் கொள்றது மாப்பிள்ள அப்படி. நான் இப்பதான் காய்ஸ் தூங்கி எழுந்தேன். அப்படிலாம் சொன்னா நம்ப போறீங்க. லைக் போட்டு விட்ருங்க காய்ஸ். லைக் நான் அப்போ வந்து கேட்டிருக்கேன் காய்ஸ். ஒரு லைக்னா பண்ணுவீங்களா இல்லையா காய்ஸ். லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னடா கோங்கோன்றியா அதாங்க ஸ்டைலிஷ். நான் வேற ராகுல் ப்ரோக்கே லைக் பண்ணாம பார்த்துக்கிறேன். போடுறா கைப்புள்ள லைக்ன்ற மாதிரி லைக்கே போட்டு விட்டேன். நீங்களும் லைக் போட்டு விட்ருங்க காய்ஸ். ஒரு 1K லைக் வந்தா போதும் காய்ஸ். எகிரி போடுறா மாப்பிள்ள எகுறா எகுறா மாப்பிள்ள கைப்புள்ள எகுறா கைப்புள்ள ஐத்தி போடுறா மொத்தமா ஐத்தி போடுறா போறா குளோவில் ஐத்துறா மொத்தமா ஐத்துறா சொல்றா. அரே பாய் சாப் போடு போயா மாட்டேன் போட்டு விட்ட முறுக்கு என்ற மூட்டை போட்டு விட்டு 2 vs 5 சாரி 5 vs 2 என்ன நீங்க கேட்பீங்க. 5 vs 2னா நாங்க 5 ரவுண்டு அவங்க 2 ரவுண்டு காய்ஸ். அதான் காய்ஸ் 5 vs 2. திருப்பி நான் கேட்கறது தான் காய்ஸ். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. இதுவே ஒரு மெசேஜ் வந்துருக்கு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்குமாறு இது வேற மெசேஜ் மேல மெசேஜ் வந்துட்டே இருக்கு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்குமாறு மிகவும் தலைமையில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. படிக்கிறது அப்படி இந்த இடத்துல மாஸ்டர் பிளான்லாம் போட்டு சும்மா போயிட்டு தட்டிடலாம்டா தூக்கிடலாம்டான்னு சொல்லிட்டு. அரே பாய் சாப் நான் ஒருத்தன் தாங்கிறானா கைப்புள்ள எப்படின்னா அடிச்சே ஆகணும்டா மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி போடு. தரமான ஹெட்டு நானே சொல்லிப்பேன். ஹெட்டு தான் வீயவே இல்லை. ஓடு கொண்டு
ஐ எம் படா படா ப்ரோ பிளேயர் இன் தமிழ்நாடு என்று சொல்லிவிட்டு அரே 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 பாய் சாப் என்னடா புது கதையாகுது மாப்பிள்ள. ஓ மை காட் 5 vs 3 இந்த மேட்ச் போய்கொண்டிருக்கிறது. உட்பேக்கரில் சாத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ள படுகிறது. ஆடியே பாய் சாப் இவங்க வேற நம்மள ஏடி வந்து அடிச்சு விடுறாங்க. என்ன பண்றதுனே தெரியல காய்ஸ். நம்ம எதிரியே பாக்குறது இல்ல. நாத்துக்கு அடிக்கிறாங்க. பச்சை மண்ணாயம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஐத்திபுட்டி போயாடி சங்கத்தை சேர்ந்தவர்கள். ஐத்திபுட்டி போயாடி நம்ம ஸ்குவாட் எல்லாரையும் முடிச்சுட்டு இருக்காங்க. யாருகிட்ட எம்ஆர் கேமிங் ஸ்குவாட்னா சும்மாவா? போடு எமடை போடுறா கைப்புள்ள போடுறா அடுத்த எமௌண்ட் போடு ஆறுகிட்ட. அதுவும் கட் பண்ணிடுமா. இதுல நேரம் கவலைப்பட வேண்டாம். பெரிய வீராதி வீரன் சூராதி சூரன் என்று போய்கொண்டு நான் வர்றேன் தனியா அப்படின்ற மாதிரி நம்ம சோலோவா போயிட்டு அடிதான் வாங்கிட்டு வருவோம். அதே தெரிஞ்ச விஷயம் தானே. பிறகு இப்ப குளோலை போட்டு விட்டு ஏறிக்கொண்டு போகிறோம். எவ்வளவு அந்த ஆட்டுக்குள்ள போடு தர்றாமான எட்டுக்காய் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். நீங்களே சொல்லிக்கோங்க. ஓடுங்கள் ஓடுறா கைப்புள்ள நம்மளை நோக்கி மிருகம் வருகிறது. ஓடுறா மாப்பிள நம்மள மட்டும் ஸ்கோடாது எந்த அடிச்சு போடுறாங்களே மாப்பிள. நான் பண்றது போட ஐத்ரா மாப்பிள. அவரே பாய் சாப் ஐத்திபுட்டி போயாடி சங்கத்தை சேர்ந்தவர் போல இருக்கிறது. நான் தெரியலையே. நீங்க தான் சங்கத்தை சேர்ந்தவர் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அவங்கள சொல்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். நீங்க தான் சங்கத்தை சேர்ந்தவர்கள். அடே இதெல்லாம் ஒரு சங்கம் என்னடா டே நீ போடா நீங்க சொல்லுவீங்க. கமெண்ட் பண்ணுங்கோ. இந்த ஹெட்ஷாட்காகவே யார் கமெண்ட் பண்ணலையோ கமெண்ட் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அடங்கோ வேணா எந்த வேணும் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க காய்ஸ். அதுவே போதும். நாளைக்கு கன்ஃபார்ம் வீடியோ வந்துருங்க. டெய்லி வீடியோ வந்துடும். ஐத்திபுட்டி போயாடி அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுக்குற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க காய்ஸ். பாய் காய்ஸ் பாய். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் மிஸ்டர் கேமிங். பாய் காய்ஸ் பாய்.